Hi guys, I am Tarun. Welcome to Young Mystery. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மிஸ்டீரியஸ் கோஸ்ட் ட்ரெயின். நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் போகிற ஒரு ட்ரெயின் யாருக்குமே தெரியாமல் திடீர்னு காணாமல் போயிடுது. என்னது, ட்ரெயின் காணாமல் போயிடுதா? ஏதோ ஏரோப்ளேன் காணாமல் போனால் கூட அது வானத்தில் போகிறதுனால எத்தனை கடலில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படி ஒரு ட்ரெயின் காணாமல் போகுதுன்னா, இந்த இடத்துல ஒரு ட்ரெயின் காணாமல் போயிருக்கு. அந்த ட்ரெயினோட பேர் தான் ஜெனிட்டி. இந்த ஒரு மிஸ்டீரியஸ் டிஸப்பியர் எங்கே நடக்குதுன்னா இட்டாலியில் நடக்குது. இந்த ட்ரெயினை ஜெனிட்டின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய கம்பெனியால் தான் உருவாக்கப்படுது. ஜெனிட்டின்னு சொல்லப்படுற இந்த ட்ரெயின் ஒரு நீராவி இன்ஜினோட 2 கம்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு ட்ரெயின். என்ன தான் இந்த ட்ரெயினை புதுசாக உருவாக்கியிருந்தாலும் இந்த ட்ரெயினுக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தா தானே மக்கள் வருவாங்க. அதுக்காக இந்த ட்ரெயின் கம்பெனியான ஜெனிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ட்ரெயினோட ஃபஸ்ட்டு ஜேர்னிக்கு எல்லோரும் ஃப்ரீயாகவே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூடவே இந்த ட்ரெயினுக்குள்ளேயே ஒரு லக்ஸுரியஸான ஒரு டைனிங் ரூமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் அந்த டைனிங் ரூமில் இருக்கிற சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஜெனிட்டின்ற அந்த கம்பெனி. இவ்வளோ வசதிகள் இந்த ட்ரெயினில் கொடுக்கறதுனால எல்லா மக்களும் இந்த ட்ரெயினுக்கு வரணும் அப்படி தானே நினைப்பாங்க. அதனால் இந்த ட்ரெயின் கம்பெனி ஒரு ரூல்ஸ் வைக்கிறாங்க. அது என்னென்னா, இந்த ட்ரெயினுக்கு நார்மல் பீப்புள்ஸ் யாராலையும் வர முடியாது, பணக்காரங்களால் தான் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பணக்காரங்களும் 100 பேருக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த ட்ரெயினுக்காக நிறைய மக்கள் வராங்க, அதுவும் ரிச்சஸ்ட் பர்சன்ஸ். ஆனால் அதில் இந்த கம்பெனியோட ரூல்ஸ் படி 100 பேரை தான் செலக்ட் பண்ணுறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கப்பட்ட இந்த ட்ரெயின் ஜூன் 14, 1911 அப்போது ஃபஸ்ட்டு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுது. அதுவும் ரோமில் இருந்து. அவங்க சொன்ன மாதிரி வெறும் 100 பேசஞ்சர்ஸோட 6 ஒர்க்கர்ஸோட இந்த ட்ரெயின் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுது. இந்த ஜேர்னியில் கலந்துக்கின எல்லா பணக்காரங்களும் இந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணாங்க. இவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் பொழுதே இந்த ஜெனிட்டின்னு சொல்லப்படுற இந்த ட்ரெயின் நிறைய டனல்ஸை கிராஸ் பண்ணுது. அப்படி ஒரு டனலை கிராஸ் பண்ணும்பொழுது இவங்களோட சந்தோஷம்லாம் நின்றுச்சு. அந்த டனலுக்குள்ளே அந்த என்ட்ரான அந்த ட்ரெயின் திருப்பி அந்த குகை பாதையை விட்டு வெளியில் வரவே இல்லை. இந்த ட்ரெயின் அந்த போக வேண்டிய இடத்துக்கும் போகல, திருப்பியும் வரலன்னு உடனே இந்த ட்ரெயினை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த ட்ரெயினை தேடும் பொழுது தான் இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. என்னென்னா, இந்த குகை பாதைக்குள்ளே போன உடனே தான் இந்த ட்ரெயின் காணாமல் போயிருக்கோம் அப்படின்றது தெரிய வருது. அப்போது இவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த குகை பாதைக்குள்ளேயே நடுவில் எங்கன்னா நின்றுட்டுருக்கோம் இந்த ட்ரெயின் அப்படின்னு நினச்சி அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஆனால் அந்த குகைக்குள்ளே அந்த ட்ரெயின் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லை. அந்த காலகட்டத்தில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு ட்ரெயினே காணோம்னா அப்போது இனிமேல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவாங்க? யாருமே ட்ராவலே பண்ணலை. அதோடக்கப்புறம் ட்ரெயினை பார்த்தாலே எல்லோரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸும் இந்த ட்ரெயினை நிறைய இடத்துல சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இந்த ட்ரெயின் இருந்ததுக்கான அறிகுறியே எந்த இடத்துலையும் கிடைக்கல. என்ன தான் பண்ணதுன்னு தெரியாமல் போலீஸ்லாம் யோசிச்சுன்னு இருக்கும்பொழுது அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த ட்ரெயினை பற்றி எல்லாமே தெரியும், என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டு அந்த போலீஸ்லாம் திடீர்னு ஷாக் ஆகுறாங்க. என்னென்னா, இந்த ட்ரெயின் என்ன ஆச்சுன்னே தெரியாத போது ஒருத்தர் வந்து எனக்கு இந்த ட்ரெயினை பற்றி தெரியும் அப்படின்னு சொன்னால் திடீர் ஷாக் ஆக தானே செய்வாங்க. அதெல்லாம் சரி, உனக்கு எப்படி இந்த ட்ரெயினை பற்றி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் அந்த ட்ரெயினில் ட்ராவல் செஞ்சதில் நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட போலீஸ்லாம் இன்னமும் ஷாக் ஆகுறாங்க. திருப்பி அந்த போலீஸ் ஒரு கேள்வி கேட்குறாரு. அது என்னன்னா, அந்த ட்ரெயினுக்கு அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பேசஞ்சர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களோட ட்ரெயின் ஜேர்னி ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் ஒரு குகை பக்கத்தில் போன உடனே எங்களோட ட்ரெயின்லேருந்து வெளிவந்த கருப்பு புகைகள் எல்லாமே வெள்ளை புகைகளாக மாறுச்சு. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு வித்தியாசமான ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த ட்ரெயின் அந்த குகைக்குள்ளே போன உடனே அந்த இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வித்தியாசமாக சிரித்தாங்க, ஒரு சிலர் அழுதாங்க. அதை பார்த்து நானும் எனக்கு கூட ஒரு பேசஞ்சரும் பயந்து அந்த ட்ரெயினை கண்ணாடியை உடச்சின்னு குதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. குதித்த உடனே எங்களுக்கு மயக்கம் வந்துடுச்சு, அப்படியே நாங்கள் மயங்கி விழுந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் முழித்து பார்க்கும்பொழுது அந்த இடத்துல ட்ரெயின் இருந்ததுக்கான அறிகுறியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த கதையை போலீஸ்லாம் நம்பவே இல்லை.
ஏன்னா அந்த பேசஞ்சராக நான் அந்த ட்ரெயினில் இருந்தேன்னு சொல்கிறவர் பொய் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி எதுக்கும் அந்த ட்ரெயின் கம்பெனிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ட்ரெயின் கம்பெனி ஆமாம் இந்த பேசஞ்சர் எங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் இந்த ட்ரெயின் எங்கே போயிருக்கோம் எந்த இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்றது தெரியாமல் மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. இந்த ட்ரெயின் காணாமல் போய் ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் ஒரு நியூஸ் ரொம்ப வைரல் ஆகின்னு இருக்குது. அது என்ன ஒரு நியூஸ்னால், ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ப்ரீஸ்டோட குறிப்புகள் கிடச்சிருக்கு. அந்த குறிப்பில் என்ன எழுதியிருக்குன்னா, இவங்களோட காலகட்டத்தில் இவங்களோட இந்த ப்ரீஸ்டோட மடத்துக்கு வெளியில் ஒரு திடீர்னு ஒரு வாகனம் வந்ததாகவும், அந்த வாகனம் பார்க்கறதுக்கு ஏதோ குழாய் மாதிரி இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த குழாய் மாதிரி இருக்கிற அந்த வாகனத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு குழாயிலேருந்து புகை வந்ததாகவும் சொல்கிறாங்க. அதோட 2 பெரிய பெரிய பெட்டிகள் பின்னாடி இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வாகனத்துலேருந்து 2 பேர் இறங்கி வந்ததாகவும், அவங்க க்ளீன் ஷேவ் பண்ணியிருந்ததாகவும், வித்தியாசமாக ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த குறிப்புகளெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறது யாருன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார்ல ஒரு பணக்காரர், அவரு தான் இதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பம் தான் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க சொன்ன அந்த குறிப்புகளெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அது நிச்சயமாக ஜெனிட்டி ட்ரெயினாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஆனால் அந்த ட்ரெயின் எப்படி அவ்வளோ வருஷம் முன்னாடி போச்சு அப்படின்றது தான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. இதோட இந்த மிஸ்ட்ரி நிற்கலை, இதுக்கப்புறமும் இதெல்லாம் நடக்குது. இந்த ட்ரெயின் காணாமல் போய் 71 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1840 வாழ்ந்த மெக்சிகன் சைக்காட்டிஸ்டோட குறிப்பு தான் அது. அந்த குறிப்பில் என்ன இருக்குன்னா, திடீர்னு அவருக்கு வந்த 104 பேசஞ்சர்ஸை பற்றி இருக்குது. எப்பவுமே ஒரு நாளைக்கு அவருக்கு 5 பேஷண்ட் தான் வருவாங்க. ஆனால் ஒரு நாள் அவருக்கு 104 பேர் வந்ததாகவும் அவர் குறிப்பு எழுதியிருக்காரு. அதுவும் அந்த 104 பேருமே வித்தியாசமான ட்ரெஸ் போட்டிருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி நாங்கள் எல்லோரும் காணாமல் போயிட்டோம், அதுக்கு காரணம் இந்த ஒரு ட்ரெயின் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இந்த சைக்காட்டிஸ்ட் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒன்றும் இவங்க சொல்கிறதுலாம் உண்மை கிடையாது, இது ஒரு டிஸார்டர், இந்த டிஸார்டரோட பேர் மாஸ் இன்சனிட்டி அப்படின்றது தான் இதோட பேர் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த டிஸார்டர் வந்த எல்லாருமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கும் ஒரு தடவை இவங்க எங்கேருந்து வராங்க அப்படின்னு செக் பண்ணிக்கலான்னு, இங்கே எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டால் அவங்க நாங்கள் ரோம்லேருந்து வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா நீங்களே பாருங்கள், மெக்சிகோக்கும் ரோமுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ட்ரெயினில் வந்துன்னு வேறு சொன்னாங்க. எதனா போய் கூட இவங்க சொல்லலான்னு சொல்லி அவங்க எல்லாரோட பேக்கெட்டையும் செக் பண்ணுறாரு. ஏன்னா எதனா ஷிப்பில் போனதுக்கான டிக்கெட் எதனா இருக்கான்னு பார்க்கறதுக்கு. ஆனால் அவங்க யார் பேக்கெட்லேயும் டிக்கெட்டே இல்லை ஷிப்பில் போனதுக்கான. அது மட்டும் இல்லாமல் நிறைய பொருட்களையும் அவர் செக் பண்ணுறாரு. அப்படி செக் பண்ணும்பொழுது அதில் ஒரு பொருளில் வந்து மேனுஃபேக்சர் டேட் வந்து 1908, 9 அப்படிலாம் போட்டிருக்கு. இன்னொரு இடத்துல கூட இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரி நடந்திருக்கு, இந்த ட்ரெயின் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த இடம்னா, இந்த மிஸ்ட்ரி ட்ரெயின் காணாமல் போய் 50 வருஷம் பின்னாடி, அதாவது 1951 இந்த ட்ரெயின் திருப்பி வருது. இந்த மிஸ்ட்ரி எங்கே நடக்குதுன்னா, உக்ரைனில் பலாக்லாவா அப்படின்ற இடத்துல நடக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் சிக்னல் மேனாக வேலை செய்கிறவர் தான் இந்த மாதிரி நான் இந்த ட்ரெயினை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி இந்த ட்ரெயினை பார்க்குறாருனா, ஒரு நாள் நைட்டு வந்து எல்லா ட்ரெயினும் போயிட்ட பிறகு அவர் கிளம்பலான்னு இருக்கும்பொழுது தான் இந்த ஒரு ட்ரெயினை பார்க்குறாரு. இவ்வளோ லேட்டாக வருது இந்த ட்ரெயினுன்னு பார்த்துன்னே இருக்கும்பொழுது அந்த ட்ரெயின் பொறுமையாக கிட்ட வருது. அது ஒன்றும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் யாருமே இல்லை. ஆனால் இவர் இதை பார்த்து இந்த ட்ரெயினை பார்த்தேன்னு சொல்லும்போது இவர் ஒண்டி தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்த அந்த ட்ரெயின் வேர்ல்டு வார் நடக்கிறதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. எத்தனால் இந்த ட்ரெயின் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறி மாறி போகுதுன்னா, இந்த ட்ரெயின் எதனா ஒரு டைம் லூப்பில் மாற்றின்னு இருக்கும் அப்படின்றாங்க. இந்த ட்ரெயின் அந்த குகையில் தான் காணாமல் போயிடுச்சின்னு சொன்ன உடனே அந்த குகையை மூடி சீல் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வேர்ல்டு வார் நடக்கும் போது அந்த குகையை இடிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த டைம் லூப்பில் மாட்டின அந்த மக்களால் திருப்பி வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இந்த ஜெனிட்டின்னு சொல்லப்படுற இந்த ட்ரெயின் காணாமல் போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. அதாவது இட்டாலியில் ஜெனிட்டின்னு சொல்லப்படுற ஒரு ரயில்வே கம்பெனியே கிடையாது. அப்போ எப்படி அந்த 3 இடத்துல அந்த ட்ரெயின் போயிருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த 3 இடத்துக்கும் போனதுக்கான ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கே இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. ஆனாலும் இந்த ட்ரெயின் 50% உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது, 50% இது பொய்யா இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஜெனிட்டின்ற சொல்லப்படுற இந்த ட்ரெயின் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க.
இந்த ட்ரெயினை பற்றி நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உண்மையாக பொய்யான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. தேங்க்யூ, பாய்.